ஹாய் வெல்கம் டு கோவை கசின்ஸ். இன்றைக்கி நம்ம கோவை கசின்ஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீடுகள் இருக்கக்கூடிய செலவு பெட்டி, அதாவது அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக தயாரிச்சிடலாம். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சலுக்கு வந்து சூப்பரான ஒரு வீட்டு மருந்துன்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரும் கூட. குழந்தைங்களுக்கு வந்து இது இருமல் அதிகமாக இருக்கும்பொழுது இது வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை இது நம்ம கொடுக்கும்பொழுது குழந்தைங்களுடைய இருமல் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வரது நம்ம கண்கூடவே நம்ம பார்க்க முடியும். இது வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து இங்கே 1 டேபிள் ஸ்பூன் தனியா எடுத்து வச்சுருக்கேன், அதாவது கொத்தமல்லி. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட 2 வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். வெத்தலை இல்லைனாலும் பரவாயில்ல. இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே ஒரு பேனில் 200 ml தண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல சோம்பும் ஓமமும் சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகம் மிளகும் சேர்த்துக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியும் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அடுப்பில் வச்சு 200 ml தண்ணி வந்து 100 ml தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு இருக்கணும். தண்ணி நல்லா சுண்டுனதையுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெத்தலையை இந்த மாதிரி பிச்சு உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணினதுமே இது வந்து நல்லா ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளே வெத்தலை இருக்கக்கூடிய சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கஷாயத்தில் இறங்கினதுமே நம்ம வந்து வடிகட்டி இதை நம்ம குடிக்க ஆரம்பிச்சிடலாம். சின்னவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு 50 ml, பெரியவங்களுக்கு 100 ml கொடுக்கலாம். அதாவது குழந்தைங்களுக்கு 1/2 டம்ளரும் பெரியவங்களுக்கு 1 டம்ளரும் கொடுக்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரும் கூட. அடிக்கடி நம்ம இதை செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இம்யூனிட்டி உடம்புல கூடுது. இந்த ஹெல்த் ட்ரிங்க் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல டிப்போடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.